பில்லியன் ரைடராக இருக்கிறவங்களுக்கு, அதுவும் லேடிஸாக இருக்கிறவங்களுக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், நீ என்ன ஃபீல் பண்ணுற? Hi guys, welcome to my channel Dr. Phoenix. நான் டாக்டர் அன்பு, என் ஒய்ஃப் டாக்டர் பிரியா. நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி போகிறோம். பாண்டிச்சேரி டு கன்னியாகுமரி பின்னாடி பார்க்குறீங்களா? அண்ட் கடலூர் சைடில் இருக்கிற கேட்டில் தான் இருக்கிறோம் நம்ம இந்த டைம். ஸோ இந்த சைடு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட் ராமநாதபுரமில் ஸ்டாப் பண்ணுவோம். ஸோ அங்கேருந்து கன்னியாகுமரி போவோம். வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். பாண்டிச்சேரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு சக்ஸஸ்ஃபுல்லி. இதுதான் நம்ம கடலூர் சைடில் இருக்கிற என்ட்ரன்ஸ். மொத்தம் 3 என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒன்று சென்னையிலேருந்து, இன்னொன்று விழுப்புரம், இன்னொன்று கடலூர். ஸோ அந்த 2 சைடும் போயிட்டோம். ஒரு தடவை மகாபலிபுரம் போனோம், இன்னொரு டைம் வந்து கோவா போனோம். ஸோ இப்போது கன்னியாகுமரி போகிறோம். பாண்டிச்சேரி டு கன்னியாகுமரி. இங்கேருந்து ஆல்மோஸ்ட் அது ஒரு 420 கிலோமீட்டர்ஸ் டு தனுஷ்கோடி. அப்புறம் அங்கேருந்து ஒரு 280 to 300 கிலோமீட்டர்ஸ் கன்னியாகுமரி ஆகுது. ஸோ பிளான் என்னென்னா, நைட்டு போய் ராமநாதபுரத்தில் ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம மார்னிங் 4 o'clock கிளம்பி நம்ம ஒரு ஆஃப்டர்நூனுக்குள்ளே கன்னியாகுமரி ரீச் பண்ணுற மாதிரி. கன்னியாகுமரி போகிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரி தான் என்னோடய சொந்த ஊர், நாகர்கோவில். ஒரு 3 days ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே நாகர்கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, ஸோ கன்னியாகுமரியில் என்னென்ன உண்டோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீனரிஸ் எல்லாம் காமிக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அங்கேருந்து மண்டே ஆஃப்டர்நூன் கிளம்பி மண்டே நைட்டுக்குள்ளே பாண்டிச்சேரி ரீச் ஆகிற மாதிரி தான் பிளானு. பாண்டிச்சேரி டு கன்னியாகுமரி போகிறோம் அப்படின்னா 2 ரூட் இருக்குது. ஒன்று வந்து மெயின் ரூட் விழுப்புரம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில். ஸோ இது மெயின் ரூட்னா ஹைவே ரூட். இங்கே டோல் இருக்கும். நான் போகிறது வந்து ஈசிஆர் ரூட்டு. ஸோ நான் இப்போ போகும்போது ஈசிஆர் ரூட்டில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது மெயின் ஹைவேல வந்துடலான்னு பார்க்குறேன். இப்போது சிதம்பரம் ரீச் ஆகிட்டோம் நாங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம். ஸோ பார்க்கலாம். வெயில் பயங்கர வெயிலாக தான் இருக்குது. பைக் ரைடு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த ட்ரைவ் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து என்ஜாயபுளான ரைடான்னு கேட்டிங்கன்னா தெரில. இப்போ காரைக்கால் ரீச் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் மணி 5:20 ஆகுது. இன்னும் ஒரு 235 கிலோமீட்டர் இருக்குது ராமநாதபுரத்துக்கு. கிளைமேட் இப்போ நல்லா மாறிடுச்சு. வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. பட் டிராஃபிக்காக தான் இருக்குது. ரொம்ப ஸ்பீடாலாம் போகிற மாதிரி இல்லை. மேக்ஸிமம் 50 இல்லை 60, ஆவரேஜாக 45 அந்த ரேஞ்சில் தான் ஈசிஆர் ரோட்டில், இந்த ரோட்டில் ஓட்ட முடியுது. டியூட் இப்போ 5 years ட்ராவல் பண்ணியிருக்கோம் பாண்டிச்சேரியிலேருந்து. இப்போ உன்னோட ஃபீலிங் எப்படி இருக்குது? பில்லியன் ரைடராக இருக்கிறவங்களுக்கு, அதுவும் லேடிஸாக இருக்கிறவங்களுக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், நீ என்ன ஃபீல் பண்ணுற? ஹாய்,
5 hours ஜேர்னி பண்ணி வந்திருக்கோம் பாண்டிச்சேரியிலேருந்து. பில்லியன் ரைடர்னால் மெயினாக லேடிஸ்க்கு பேக் பெயின் இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் நாங்கள் 12 o'clock ஸ்டார்ட் பண்ணதுனால அதிகமாக வெயில் இருந்தது. அதுக்கு ஐ வாஸ் யூஸிங் அ மாஸ்க்கு, ஒரு கூலர்ஸ் ஒன்று வேர் பண்ணேன் அண்ட் கான்ஸ்டண்ட்டாக ஹெல்மெட் போட்டிருந்தேன். அது ஒரு மாதிரி இருந்துச்சு மத்தியானம் வர்றதுனால. பட் ரைடு வாஸ் ஃபன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறவங்களுக்கு அந்த ரைடு ஒரு பெரிய 5 hours போனதே தெரியாது. 45 minutesக்கு ஒரு தடவை பிரேக் எடுத்துட்டோன்னா பேக் பெயின் கொஞ்சம் ரிலீவ்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். மற்றபடி மைனஸ்ன்னு பெருசாக ஒன்றுமே இல்லை. ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்களுக்கு, பின்னாடி கொண்டு வரவங்களுக்கு வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக வர்ற மாதிரி தான். தேங்க்யூ. இப்போது 5 hours ஆச்சு. பாண்டிச்சேரி டு கடலூர், அப்புறம் கடலூர் டு சிதம்பரம், சிதம்பரம் டு காரைக்கால், இப்போது நாகப்பட்டினம் போயிட்டுருக்குறோம். அந்த வேல அந்த பிரிட்ஜில் உட்காந்துருக்குறோம். ஸோ 5 hours ஜேர்னி நல்லா தான் போச்சு. பட் என்ன அப்படின்னா, பைக் ரைட் பிடிச்சிருக்கவங்களுக்கு தான் இந்த ரைடு ரொம்ப பிடிக்கும். இப்போ பைக் ரைட் பிடிக்கல அப்படின்னா நம்ம இது அவங்க ரொம்ப ரசிப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா சைட் வியூவெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ தான் இறங்கி பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இறங்கி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா சிதம்பரம் டு ஒரு 20 to 25 kilometers வந்து ரோடு மோசமாக இருந்துச்சு. மற்றபடி ரைடெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஈவினிங் ரைடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் வெயில் பயங்கரமாக இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது நல்லா தான் இருந்துச்சு. எனக்குமே இது என்ஜாய் பண்ணுற ரைடு தான். பட் இது வரைக்கும் ஓகே. பட் இன்னும் 5 hours இருக்குது. இன்னும் 200 kilometers இருக்குது. நாங்கள் சிதம்பரம் ராமநாதபுரம் போகணும். ஸோ இன்னும் 5 hours இருக்குது. அதுதான் இன்னும் சேலஞ்சிங்காக இருக்கும். இப்போது வேளாங்கண்ணி வந்துட்டோம். வேளாங்கண்ணியில் இருக்கிறோம். அடுத்தது திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை அண்ட் லாஸ்ட் ஸ்டாப் வந்து இன்னையோட லாஸ்ட் ஸ்டாப் வந்து ராமநாதபுரம். கைஸ் இப்போ மார்னிங் 7 o'clock கிளம்பியாச்சு. ஸ்ட்ரைட்டாக தூத்துக்குடி தாண்டி மணப்பாடு ஆல்மோஸ்ட் 200 kilometers இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அங்கே ஒரு ஏரியா பார்த்துட்டு அப்படியே கன்னியாகுமரி ஆஃப்டர்நூன் ஒரு 2 o'clock கன்னியாகுமரி ரீச் ஆகிற மாதிரி தான் பிளான். அதுதான் இன்றைக்கோட பிளான். இந்த வியூவே சூப்பராக இருக்குது. இது வந்து ராமநாதபுரத்துலேருந்து மதுரை போகாமல் லெஃப்ட் சைடு தூத்துக்குடி ரோட்டை எடுத்தும்போது இந்த மாதிரி ஒரு ஊர், சூப்பரான ஒரு கிளைமேட் அண்ட் ஃபீலு. இப்போ தான் சன் ஃபுல்லாக ரைஸ் ஆகுது. இது வரைக்கும் நல்லா பனிமூட்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு மார்னிங் சீனரியை நீங்கள் வேறு எந்த மோட் ஆஃப் ட்ராவல்லையும் ஃபீல் பண்ண முடியாது. பைக் ரைடில் மட்டும்தான் இதை 100% நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த பைக் ரைடு. ஈஸியாக நம்ம வந்து ஒரு 12 hours ரைடில் நம்ம வந்து ஒரு பஸ்லேயோ இல்லை வந்து ட்ரெயின்லேயோ நம்ம வந்து கன்னியாகுமரி போயிடலாம். பட் ஆனால் இந்த மாதிரி 1.5 நாள் நம்ம ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு ரீசனே இந்த மாதிரி பற்றி இயற்கையை ரசிக்கிறதுக்காக தான் இந்த ட்ராவலு. ரெண்டாவது, நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. நம்ம புதுச்சேரி டு கன்னியாகுமரியிலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூம்புகார் இருக்குது, அப்புறம் வந்து சிதம்பரம் கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் டெம்பிள் இருக்குது, தனுஷ்கோடி இருக்குது, அப்புறம் சாயல்குடி இருக்குது, தூத்துக்குடி துறைமுகம், திருச்செந்தூர் டெம்பிள், அப்புறம் மணப்பாடு. ஸோ நீங்கள் புதுச்சேரி டு கன்னியாகுமரி பார்த்தீங்கனாலே 10 to 15 டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. ஸோ நீங்களும் அங்கெல்லாம் போகணுன்றதுக்காக தான் இந்த ரூட்டை நான் காமிக்கிறேன். இதுதான் வேம்பார்னு ஒரு ஊர். இங்கே வந்து நிறைய மெமரிஸ் இருக்குது. இங்கேன்னு இல்லை, இந்த ஏரியா எல்லாமே. ஸோ நான் மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கும்போது வேம்பார்லாம் டியூட்டி பார்க்க வந்திருக்கேன். ஸோ இந்த ஏரியாக்குள்ளே போகும்போது அது ஒரு ஃபீல். ரொம்ப நாள் கழித்து பழகிய நம்ம ஒர்க்கிங் ஏரியாவுக்கு வரும்போது ஒரு பயங்கர ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்.
தூத்துக்குடி மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தூத்துக்குடியில் ஸ்வீட் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மக்ரோனி. திருச்செந்தூர் வந்துவிட்டோம். ஸோ இன்னொரு 17 கிலோமீட்டர் தான் மணப்பாடு. ஸோ மணப்பாடு இன்னொரு 2 கிலோமீட்டர்ஸு. ரோடு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி ரோடு வந்து இன்னும் சூப்பராக இருக்குது. எஸ் கைஸ், இப்போ 3 PM ஆகுது. நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கன்னியாகுமரி ரீச் ஆகிட்டோம். அண்ட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 21 hours ஆகிருக்கு நான் இங்கே ரீச் ஆகிறதுக்கு. நேற்று ஆஃப்டர்நூன் 12 o'clock நான் வந்து பாண்டிச்சேரியில் ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு 12 o'clock நான் ராமநாதபுரம் ஸ்டே பண்ணேன். இன்றைக்கி ஏர்லி மார்னிங் ராமநாதபுரத்தை ஸ்டார்ட் பண்ணி இப்போ 3 PM நான் கன்னியாகுமரி ரீச் ஆகிருக்கேன். ஸோ இன்னும் 2 days நான் இங்கே தான் இருக்க போகிறேன். நம்ம என்னென்ன ஏரியாவுக்கு போக போகிறதுங்கிறத அடுத்த அப்கமிங் வீடியோஸில் பாருங்கள். அண்ட் இந்த ட்ராவலை பொறுத்தவரை எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த பைக் ரைட் பண்ணுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.